Hi, hello, good morning to all. Welcome to Muju PT Vlogs. இன்னைக்கு சண்டே நம்ம இன்றைக்கி ஒரு ஆளை முக்கியமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறோன்னு சொல்லி நேற்றே நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி அவரை பற்றி நம்ம பார்க்கலாம். அவர் இங்கே தான் வெளியில் பயங்கர ஆர்வமாக இருக்காப்புல, காது கொடுத்து கேட்டுட்ருக்கிறாரு. ஸோ சவுண்டு கூட உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். அவர் தான் நம்ம டீக்கி. ஸோ இந்த டீக்கி நான் எப்படி வாங்கினேன், எங்கே வாங்கினேன், இது எப்படிலாம் நான் வளர்த்துட்ருக்கேன், எவ்வளோ நாளாக வளர்த்துட்ருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சார் ப்ளீஸ் கம். எஸ், இவருக்கு பேர் தான் டீக்கி. இவர் நம்மளோட பயங்கரமான ஒரு செல்லப்பிள்ளை. இது காக்டெயில்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ இதோட பேர்டோட என்ன முடிச்சுக்குள்ள திடீர்னு மெடிசன்லேருந்து ஃபிசியோதெரப்பிலேருந்து நியூட்ரிஷன்லேருந்து நீ திடீர்னு வெட்னரி போயிட்டேன்னு கேட்காதீங்க. ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் தனியாக இருக்கிறதுனால எனக்கு போர் அடிக்கக்கூடாதுன்றக்கா ஒன்று மட்டும்தான் வாங்கினேன். அப்புறம் இவர் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு இன்னொன்று இருக்குன்னு ஒன்று வாங்கி கொடுத்தேன். அது ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் வீக் சண்டே நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஸோ இவருக்கு பேர் தான் டீக்கி. இவர் நம்மளோட பயங்கர ஃப்ரெண்டு. என்ன பண்ணாலும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிகிட்டே தான் இருப்பார். நீங்கள் டீக்கின்னு கூப்பிட்டு பாருங்களேன், கண்டிப்பாக இவர் பார்ப்பார். டீக்கி பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இவர் ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிகிட்டே தான் இருப்பார். இந்த பேர்டை பற்றி பார்க்கணுன்னா இது ஒரு அமேசிங்கான ஒரு பேர்டு. இது எங்கே அப்படின்னா, இதோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஸோ இதுக்கு பேர் காக்டெயில்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காக்டெயில்ஸ் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மெக்காவு இதெல்லாம் சொல்லுவாங்க. நிறையா இந்த சில்வர் காக்டெயிலு, சம்திங் சல்ஃபரு இதெல்லாம் சொல்லுவாங்க. பாருங்கள், ஸ்ட்ரெச்சிங்லாம் பண்ணுவாப்புல. ஏன்னா நான் எக்ஸசைஸ் பண்ணுறேன்ல டெய்லியும், அதனால் என்னை பார்த்து இவர் ஸ்ட்ரெச்சிங்கு இது எல்லாத்தையுமே பண்ணுவார். ஸோ இவருக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் தான். இது எங்கே கொடுத்தாலும் இவர் சாப்பிடுவார். ஸோ இவர் ரொம்ப நல்ல டைப்பு, கடிக்க மாட்டான், நம்ம கூடயே இருப்பான். அப்புறம் நம்ம எஸ்பெஷலி வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா போச்சு, யாருன்னு இல்லை, பொதுவாக இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸோட சவுண்டு, தென் காதில் ஏதாவது வச்சிடணும் அப்படின்னா இந்த முடி, தென் நம்மளோட ஸ்பெக்ஸு, இப்போ இந்த மைக்கை பார்த்தானே வச்சிங்கன்னா அவ்வளோதான், முடிச்சிட்டான், நம்மளை போட்டு ஒரு வழி ஆக்கிடும் அந்த மைக்கை. ஸோ வாயில் எது மாட்டுச்சுனாலும் 2 துண்டாக தான் கீழே விழுவோம். பட் நம்மளை வச்சு எதுவுமே பண்ணாது. அப்படி சும்மா லைட்டாக நம்மள்கிட்ட மிரட்டுறது, ஆனால் நம்மளை எதுவும் பண்ண மாட்டான். ஸோ இது ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு சொல்லலாம் இந்த காக்டெயிலு. இதுக்கு நம்ம கிட்ட இது ஒரு பிகினராக இருக்கிறவங்க தாராளமாக இந்த காக்டெயிலை வளர்க்கலாம். அதாவது எனக்கு பேர்ட்ஸை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படிங்கிறவங்க காக்டெயிலாகவே வளர்க்கலாம். நான் இது ஒரு 2 இயர்ஸ் பிஃபோர் நான் வாங்கினேன். எப்படின்னா ரொம்ப தனியாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு மாதிரி போர் அடிச்சதுனால நான் இந்த மேலே போய் 1800 rupees கொடுத்து வாங்கினேன். ஒரு பேர் ஒன்று வாங்கினேன். அதில் ஒன்று பறந்து போச்சு. அது அன்ஃபார்ச்சுனேட்லி அது எதாச்சியாக பறந்து போனது, ஒன்றும் பண்ண முடியாத. ஸோ நான் வாங்குறப்ப ரொம்ப சிக்கிவேன். ஒரு 20 days சிக்கில் தான் நான் இவனை வாங்கிட்டு வந்தேன். ஸோ இவன் என்ன பண்ணான்னா, அந்த டைமில் நான் செர்லாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை டெய்லி ஒரு 20 ml, காலையில் ஒரு 10 ml, ஈவினிங் ஒரு நைட்டு ஒரு 10 ml கொடுப்பேன் இவனுக்கு. இவன் மட்டும்தான் இருந்தான் அப்போ அந்த டைம். ஒரு 6 month போகிறப்ப திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்புறம் நைட்டு ஃபுல்லாக சாப்பிடாமல் இருந்தப்போ டெட்ராசைக்ளின் ஆன்டிபயோட்டிக் மட்டும் வாங்கி இது வைக்க சொன்னான் என் ஃப்ரெண்டு, வெட்னரி தான் அவன். ஸோ நான் வச்சப்போ இவர் கொஞ்சம் நல்லாயிட்டார் ஒரு 3 days. தென் அதுக்கப்புறம் பயங்கர க்ளோஸ் தான். பூனை ஒன்று வச்சுருந்தேன். ஸோ அந்த பூனை பார்த்திங்கன்னா அதுக்கு பேர் நிக்கி. பண்ணாத சேட்டெல்லாம் பயங்கரமாக பண்ணுவான். 2 வேளை தான், சாப்பிடுவான் தூங்குவான், சாப்பிடுவான் தூங்குவான், இது மட்டும்தான் பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ இவருக்கு ஏதாவது ஒரு ஹைட்டான ஒரு இடத்துல உட்காந்துட்டு எதையாவது பிடிச்சி நோண்டுறது தான் வேலை. பார்த்தீங்களா, சேட்டெல்லாம் பயங்கரமாக செய்வான். இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த லுட்டினோன்னு சொல்லி ஒரு காக்டெயில் இருக்குது. ஸோ அந்த லுட்டினோ காக்டெயில் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு, எல்லோ கலரில். நெக்ஸ்ட் வீக் அவனை நான் இன்டர்வியூ பண்ணுறேன். இவன் பேர் டீக்கி, அவன் பேர் மிக்கி. ஸோ மிக்கி, MIKKI, மிக்கி. நம்ம டீக்கி தான் நமக்கு பயங்கர க்ளோஸு. அவர் ஃபீமேலு. அவர் இந்த பக்கம் வரமாட்டார். ஏன்னா பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க வச்சுக்க மாட்டாங்க. ஒன்லி இவங்க மட்டும்தான் அவங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளாம் பாய் ஃப்ரெண்டாக முடியாது. பட் அவங்க என்கிட்ட ரொம்பவே இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. பட் இந்த அளவுக்கு தோல்லலாம் உட்காருவோம், எல்லா வேலையும் பண்ணுவோம். பட் நம்ம விசில் அடித்தாவோ இல்லை கூப்பிட்டாவோ அது ஒரு மாதிரி, நான் எதுக்குடா நீங்கள் கூப்பிட்டா நான் வரணும் அப்படின்ற மாதிரி சில வேலையெல்லாம் பார்த்து விட்ருவாங்க. ஸோ இவருக்கு இப்போ இவருக்கு நேரம்லாம் கிடையாது, எந்த நேரத்தில் வேணாலும் தூங்குவார். எனி டைம் நம்மள்கிட்ட இன்ட்ராக்டில் இருக்கும். ஒரு அருமையான ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு கூட சொல்லலாம். ரொம்ப அதே மாதிரி ஒரு பறவையை வளர்க்குறது பெரிய விஷயம் இல்லை.
அதை வந்துட்டு கவர்மெண்ட் லீகலாக இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் தான் நம்ம வளர்க்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ 1972 ஆக்ட் படி இந்த குரங்கு, முனியன் குருவி, சிட்டுக்குருவி, பச்சைக்கிளி இதெல்லாம் வளர்க்கக்கூடாது. பட் நானும் வளர்த்துருக்கேன், பட் அதெல்லாம் கொடுத்துட்டேன். தென் பாருங்கள் எக்ஸசைஸ்லாம் பண்ணலாம் பாருங்கள். ஸோ கொடுத்துட்டேன். நான் ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி கிளிகள் வந்துட்டு வெளியில் இயற்கையாக பறக்கிறது. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு 55 இயர்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்லேயே பண்ணிட்டதுனால அதுக்கான டிஎன்ஏ மாறுபாடுகள் காரணமாக நம்மக்கிட்ட நல்லாவே ஒட்டிக்கும். ஸோ நான் ஏன் இந்த கிளியை பற்றி தான் சொல்கிறேன்னா, ஒரு பெட்ஸ் தெரப்பினே தனியாக சைக்காலஜியில் ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லி என்னோட கூட வேலை செய்கிற ஒரு டாக்டர் அவர் சொன்னார், சைக்காலஜிஸ்ட் அவர். ஸோ அவர்கிட்ட நான் கேட்டப்போ பெட்ஸ் தெரப்பின்னு சொல்லி இருக்குங்க சார். அது வந்துட்டு ரொம்ப சில பேர் பெட்ஸே ஒரு பெரிய விஷயமாகவே வளர்ப்பாங்க. அதாவது ஒரு 20 நாய் 30 நாய் ரீசெண்டாக நீங்க நாளாலும் நிறைய நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு 2 பேரட்டை மட்டும் நீங்கள் வாங்கி வளர்க்கலாம். இதுக்கு பேரட் வளர்க்குறது பெரிய விஷயம் இல்லை. அதை பிடிச்சி கட் பண்ணக்கூடாது, இறகு கட் பண்ணக்கூடாது. தென் இதெல்லாம் பார்த்தோன்னா நான் இறகே கட் பண்ணல. இடையில கொஞ்சம் மாதிரி பவுடர் டிசீஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு இதுக்கு சம்திங். அப்போ தான் நான் வந்து இதுக்கு வந்து அந்த இறகெல்லாம் நான் கட் பண்ணி விட்டேன். ஸோ நான் என்னடா தனியாக பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லி பயங்கரமாக இவர் வந்து இப்போ என்னை ஷவுட்டடாக பண்ணிகிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இவருக்கு வந்து நம்ம இதை கொடுத்துருவோம், வாங்கிக்கடா. ஓகே பார், அது என்ன தெரியுது பாரு, அவர் வந்து பயங்கர டென்ஷன் இருக்கிறப்பல என் மேலே. ஏன்னா ஃபுட்டு கொடுக்காம நான் பாட்டிக்கிட்டு ஏன்னா ஃபுட்டு அங்கே இதில் வச்சனால அதுவாகவே போயிட்டு சாப்பிட்டுவோம். ஸோ இந்த காக்டெயில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு நல்ல பேர்டு, யாரையுமே எதுவும் பண்ணாது. சிக்கிலேருந்து வளர்க்க தெரிஞ்சால் மட்டும் வளர்த்துருங்க, இல்லைனா வளர்க்காதீங்க தயவு செஞ்சு சொல்கிறேன். இதை வந்து ப்ரீடிங் பண்ணி அதை வந்து கரெக்டாக அந்த சிக்கை வந்துட்டு நம்ம கேர் பண்ணி பார்த்துக்கணும், வார்ம்த்தாக இருக்கணும். 2 நாள் ஃபேன் போடாமல் தூங்கிடுங்க அடிக்கிற மே மாதம் வெயிலெல்லாம். ஸோ இது உடம்பு சரியில்லாமல் போனதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. 2 தடவை சிக்காச்சு. தென் அதுக்கப்புறம் அது அப்படி நான் நேச்சுரலாகவே அதுக்கு இந்த துளசி இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து அவனும் கொஞ்சம் நல்லா இதாயிட்டான். இவர் அப்படி தான் அடிக்கடி ஏதாவது ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். தூங்குற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு ஒரு 11 மணிக்கு போல தான் தூங்கிட்டு இருப்பார். எப்போ விசில் அடித்தாலும் மிட் நைட்டில் அடித்தாலும் காலையில் எந்திரிச்சிருவாப்பில் இவர். ஸோ இவர் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டர். உங்களுக்கு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா வாங்கி வளர்க்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட் ஷாப்பில் போய் கேட்டிங்கன்னா காக்டெயில்ஸ்னு கேட்டிங்கனாலே கிடைக்கும். இது வந்து பேசிக் கேக் காக்டெயில் சொல்லுவாங்க. இதுலேயே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு ஃப்ரெண்டை பற்றி பேசுவோம். ஸோ நாளைக்கு நம்ம இந்த வீடியோவில் கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு நியூட்ரிஷனல் டாப்பிக்கு தென் வெயிட் லாஸ் பற்றி நம்ம பேச ஆரம்பிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வி வில் டாக் வித் வெயிட் லாஸ். அது வரைக்கும் திஸ் இஸ் மூச்சுமில். நான் உங்ககிட்டேருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். தென் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஒரு ஃபன்னாக ஒரு ஜாலியாக அப்படியே போயிட்டு இருக்கலாம். அவர் இப்போ நம்மளை விளையாடுறதுக்கு கூப்பிட்றாரு. நான் போயிட்டு வரேன். டாட்டா பாய், see you.